கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 84:8. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனே செவிகொடும். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்கள். ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேளும். ஆண்டவரே, யாக்கோபின் தேவனே எனக்கு செவிகொடும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க போகிறீங்க இல்லையா? காலங்கள் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்குது இல்லையா? உலகத்தில் எவ்வளோ போராட்டங்கள் பிரச்சனைகள் ஆனாலும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் இம்மட்டும் பாதுகாத்து நடத்தி கொண்டு வர்றார் இல்லையா? அவருக்கு நீங்கள் நன்றி செலுத்தணும் இல்லையா? எனக்கு அருமையானவர்களை, நீங்கள் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பத்தை வச்சு உங்கள் தேவையிலெல்லாம் சொல்லி, ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேளும், யாக்கோபின் தேவனை எனக்கு செவிகொடும், என் ஜெபத்துக்கு பதில் கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. இந்த வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒரு நன்மையும் குறைபடாத வார்த்தை. அவைகள் எல்லாம் செய்து முடிக்கிறதா இருக்கிறது. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.